செயலுக்கு வந்துரும்ல கரெக்ட். மாதாஜி. ஆனுகூலஸ்ய சங்கல்ப பிராதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யாதி இதி நிஸ்வாசோ கோபித்வா வரணம் ததா. ரைட். எதுக்கு இது வந்து மாதாஜி, 2வது வரிக்கு அர்த்தம் சொல்லுங்க மாதாஜி. ஓகே. ஆனுகூலஸ்ய சங்கல்பம் பிரதிகூலஸ்ய வர்ஜனம். அதிகமா வந்துட்டீங்களா மேம்? உங்களுடைய ஸ்லைடு நான் காட்டவே இல்ல மேம் இன்னைக்கு. என்கிட்ட ஸ்லைடே இல்ல. ஏன்னா எப்ப பாரு தர்ஷனமே பண்றாங்க. ஐ டோல் காது யூஸ் பண்ணுங்க. ஏன்னா புக்க பரட்டுறதுலயே பேப்பர் சவுண்ட் கேக்குது மேம். காது யூஸ் பண்றதே இல்ல இவங்க இல்ல, நான் கூட யூஸ் பண்றது இல்ல. அதனால எதுக்கு இது தோணுச்சுன்னா, நேத்து கண்ணு காலி ஆயிடுச்சு எனக்கு. பிளட் விஷன் சடனா டென்ஷன்னாலேயோ என்னமோ படிக்கவே முடியல. அதனால வந்து இயரிங் யூஸ் பண்ணேன். ஸோ ஒரு சுச்சுவேஷன் வந்தா பிரேமா மாதாஜி ஞாபகம் வந்துச்சு. ஐயோ எனக்கு கண்ணு இப்ப பண்ணிட்டாங்கன்னு ரொம்ப அப்செட் ஆனாங்க. அப்ப வந்து நினைச்சேன், ஏதாவது ஒரு ஆர்கன் வச்சு கூட நம்ம அப்சர்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வீடியோ கட் பண்ணிட்டேன். ஸ்கிரீன் எதுவுமே ஷேர் பண்ணல. அதனால எனக்கு தெரியலன்னா அவங்க ஹெல்ப் பண்ணி எனக்கு ஸ்டார்டிங் கொடுக்குறாங்க. மேம் 2 minutes மேம். இது ஹரே கிருஷ்ணா. தாரேஷ் மேம் போயிட்டாங்க. ஓகே. ஸோ அதான் அனுகூலசிய அதான் ஆனா க்ளோஸ் வச்சனம் ரக்ஷிஷ்யா தீர்த்தி விஸ்வாசம்னா விஸ்வாசம் இருக்கணும். கண்டிப்பா ரக்ஷணம் பண்ணுவாரு கிருஷ்ணர்னு. ரைட். அப்புறம் கோபித்வா சரணம். ஸோ பேசிக்லி இதெல்லாம் இருக்கிறதா இம்பார்ட்டன்ட் கிருஷ்ணர் விஷயத்துல. ரைட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த 6 குவாலிட்டிஸ் வந்து பியோர் டிவோஷன் ஓட குவாலிட்டிஸ். ஸோ இது வந்து சரணாகதி ஃபைனல். ரைட். அதுதான் பியூர் டிவோட்டி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இது வந்து ஸோ பேசிக்கலி இதெல்லாம் இதை நம்ம பண்றதால ஸ்ருண்வதாம் கேட்கறதாலேயோ என்ன ஆகுது, பாவங்கள் போகுது. ரைட். ஆட்டோமேட்டிக்கா பாவங்கள் போகுது. காது மூலமா இயர் ரைட் ஹார்ட் கிளீன் பண்றாரு. கிளீன் பண்றாருன்னா என்ன கிளீன் பண்றாரு? குப்பையா இருக்கு, பாவங்கள் இருக்கு, பாவ குப்பையை தான் கிளீன் பண்றாரு. ஸோ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா அட்ராக்ஷன் வரும். அட்ராக்ஷன் வந்துச்சுன்னா நிஷ்டா எல்லாம் அந்த ஃபுல் 9 டிவோஷனல் சரண்டர் ஆனா பாவம் போயிடும். சரண்டர் ஆறது லாஸ்ட். பாவம் எல்லாம் போன அப்புறம் தான் சரண்டர் ஆக முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம காது சமணம் உண்டிதான். நம்ம கிருஷ்ணரை கும்பிட்டா நம்ம அறியாமை ஞான ஒளி வந்துரும். நமக்கு அந்த அறியாமை ஞான ஒளி வரதுக்கு முன்னாடி நம்ம வந்து பேஷன் அண்ட் இக்னோரன்ஸ்ல இருந்து வெளில வரும். புரியுதுங்களா? அனர்த்த நிவர்த்தி மாதாஜி. அனர்த்த நிவர்த்தி ஆயிட்டே இருக்கும். அதனால வந்து நம்ம என்ன ஆகுது, நம்ம வந்து அடிக்ஷன் மாதிரி நம்ம அந்த மோட் ஆஃப் குட்னஸ் அதனால வந்து காதுல கேட்டோம்னா நம்ம கிருஷ்ணரோட அசோசியேட் ஆகும். புரியுதுங்களா? அதனால வந்து ஹியரிங் தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா அதுக்கும் கிருஷ்ணருக்கும் டிஃபரன்ஸ் இல்லை. இப்போ நீங்க சொல்வீங்க வேஸ்ட் பண்ணிட்டீங்க மாதாஜி, கண்ணுல காட்டவே இல்லை அப்படின்னுங்க. கரெக்ட். பட் உங்களுக்கு காதுல கேட்டீங்களா? அப்போ கண்ணு முன்னாடி நாரதர் வந்தாரா, கிருஷ்ணர் வந்தாரா, இல்ல யாருமே வராம உங்களுக்கு சினிமா பாட்டு வந்துச்சு? எல்லாரும் வந்தாங்க. தேங்க்யூ மாதாஜி. காது மூலமா அப்படியே ஒரு நானும் டிவோட்டியா தான் நீங்க வந்திருப்பீங்க. ரைட். நானும் ஒரு சிகரெட் குடிச்சிட்டு தண்ணி அடிச்சிட்டு மணக்கண்ணுல அப்படியே பார்த்தோம். தேங்க்யூ மாதாஜி. கேட்க மணக்கண்ணால பார்த்தோம். சோ முண்டேன் ஹியரிங் அனுபவம் இல்லையா, அதாவது தப்பான காதுல போட்டோம்னா நம்ம 3 குவாலிட்டிஸ் ஏறும். இப்போ கரெக்டான போட்டிங்கன்னா, ஏன்னா அது வந்து லார்டு பர்சனலா உட்கார்றாரு உள்ள வந்து, கண்ணுல பாக்கலனாலும் எது இருந்தாலும். சோ குவிக்கஸ்ட் வே இஸ் ஸ்ரவணம், அட்ராக்ஷன். அது வந்து லோவர் மோட்ஸ்ல இருந்து நம்மள காலி பண்ணிட்டு நம்மள டிவோட்டி ஆகும். அதனால அசோசியேஷன் ஆஃப் பியூர் டிவோட்டி வரணும். நம்ம வந்து மற்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும், பவ்யமா இருக்கணும், சர்வ் பண்ணணும்ன்றத அவர் சொல்றாரு. ஸோ பேசிக்லி அப்படி பண்ணா கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ் நம்மளுக்கு புரியும். ரைட். இதுதான் இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் டிவோஷன். கேட்கணும். ஆமா. அப்ப வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆகும். ரைட். ஸ்பிரிச்சுவல் வந்து ஸ்போர்ட்ஸ் நம்மளுக்கு வரும், என்ஜாய்மெண்ட் வரும்ன்றத உக்ரம் வீரம் ஒரு தடவை சொல்லுவோம் மாதாஜி. ஓகே. அப்ப நான் இதை ஸ்டாப் பண்ணிடுறேன். உக்ரம் வீரம் ப்ரொசீட் பண்ணிட்டு we can go. பாவம் தரணிஸ்ரீ மேம் மீட்டிங். உங்களுக்கு தெரியும்ல, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஒரு செகண்ட். ஓகே நீங்க யாராவது ஸ்டார்ட் பண்ணுங்க. பிரேமா மாதாஜி ஸ்டார்ட். உக்ரம் வீரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாம்யஹம். வேற சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜ்வலந்தம் சர்வதோமுகம் பீஷணம் பத்ரம் மிருத்யும் நமாம்யஹம். உக்ரம் வீரம் கமான் ஃபர்ஸ்ட்ல இருந்து எல்லாரும். மிருத்யும் நமாம்யஹம். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணு
மேம் ரெடியா மேம்? எஸ் மா. யூ கேன் ஸ்டார்ட் மேம். ஐ வில் லாக் அவுட். ஹரே கிருஷ்ணா. மேம் அந்த பேப்பர் ஓகே மேம்? எந்த பேப்பர்? அதுல லாஸ்ட் நீங்க வந்து ஃபர்ஸ்ட் சாப்டர் क्वेश्चंस தாமா கொடுத்திருக்கீங்க. ஒண்ணே ஒன்னு கொடுத்தேன். ஃபர்ஸ்ட் சாப்டரே இல்ல, ஓவரால் பகவத்கீதா அது சம்மரி. பட் இட் இஸ் மோர் இன்க்ளைன் டு ஃபர்ஸ்ட் சாப்டர் மாதிரி இருக்கு. இவங்க ஞாபகம் வச்சு எழுதுவாங்களான்னு தெரியல. I will discuss with you later. எக்ஸாம் எழுதினா மாதாஜி நீங்க தான் நல்லா சொல்லி கொடுத்திருக்கீங்கல, எல்லாம் உள்ளார இருக்கு. ஐயோ ஃபர்ஸ்ட் மாதாஜி ஒரு சில क्वेश्चन வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபோக்கஸா இருக்கு. என்கிட்ட கான்ஃபிடன்ஸா இருங்க மாதாஜி, நாங்க எல்லாம் சொல்றோம் மாதாஜி. இருங்க மாதாஜி, விஜயகுமார் மாதாஜி இருங்க, ஃபுல்லா கவர் பண்ணிடுங்க மாதாஜி. ஃபைன், ஐ வில் see. நாளை நான் அப்புறமா பேசுறேன். ராதிகா மாதாஜிக்கு இன்னைக்கு எக்ஸாம் எழுதுவாங்க. நான் இன்னைக்கு எழுதல, நாளைக்கு எழுதணும். பாதி கூட படிக்கல நான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. Thank you ma'am. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். பெஸ்ட் ஆஃப் லக். thank you மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. மிருத்யும் நமாம்யஹம். ஓகே மேம். thank you மேம். ஐ லீவ் மேம். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. ஓம் நமோ பகவதே हरे कृष्ण माताजी नमस्कारम। ओम नमो भगवते नमस्कार। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जायमुदीरयेत्। नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्या उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्टिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वापदान्तिकम्। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। जय राधा माधव पढ़ला। जय राधा माधव बिहारी। जय राधा कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जन वल्लभ जय गोपी जन गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनंदन ब्रजजन रंजन। यशोदानंदन यशोदनंदन ब्रजजन रंजन। यशोदानंदन रंजन। यमुना तीरा वनचारी। यमुना तीरा यमुना तीरा वनचारी। यमुना तीरा वनचारी। जय राधा माधव कुंज बिहारी।
ஜெய ராதா மாதவ குஞ்ச விஹாரி ராத மாதவ குஞ்ச விஹாரி ஜெய ராதா மாதவ குஞ்ச விஹாரி கோபி ஜன வல்லபா கிரிவரதாரி ஜெய கோபி ஜன வல்லபா गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यशोदनन्दन व्रजजन रञ्जन यमुनतीरावनचारी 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 जय राधा माधवा कुंजविहारी जय राधा माधवा कुंजविहारी कृष्ण हरे कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 कृष्ण हरे राम कृष्ण राम कृष्ण राम हरे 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 कृष्ण कृष्ण हरे कृष्ण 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 हरे कृष्ण हरे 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 राम हरे हरे राम हरे हरे राम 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 हरे राम हरे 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 कृष्णा तो நீங்க हरे எல்லாரும் कृष्ण हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा माताजी வாழ்க வளமுடன் வாழ்க हरे வளமுடன் कृष्णा हरे कृष्णा माताजी हरे कृष्णा माताजी प्रणाम माताजी हरे कृष्णा हरे कृष्णा माताजी நமஸ்காரம் எஸ் ஹரே கிருஷ்ணா மாதாஜி எல்லாருமே மீனிங் கேட்டுட்டு இருந்தீங்க இல்லையா புஷ்பா மாதாஜி எஸ்பெஷலி இது நான் நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆனா வேர்ட் பை வேர்ட் மீனிங் வந்து நீங்க மத்திய லீலை சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலையில 22வது சாப்டர்ல 100வது ஸ்லோகமாக நீங்க இதை பார்க்கலாம். ஓகே, மத்திய லீலையில இன்னொரு தடவை சொல்லுங்க மாதாஜி. மத்திய லீலையில 22வது சாப்டர் 100வது ஸ்லோகம் 100th ஸ்லோகம். ஓகே, அனுகூல்யஸ்ய சங்கல்ப பிரதிகூல்யஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதி விஸ்வாசம். விஸ்வாசோ அப்படின்னா விஸ்வாசம், விஸ்வாசம்னா நமக்கு நம்பிக்கை இல்லையா? சில வார்த்தைகள் தமிழ்ல இருக்கிறது நமக்கு டைரக்டா சமஸ்கிருதத்துக்கும் தமிழுக்குமே காரணம், காரண அப்படின்றது எல்லாமே காரணம் இல்லையா? சேம் அதேதான் மீனிங்ஸ் கூட. ஸோ கொஞ்சம் எல்லாரும் மியூட்ல போனீங்கன்னா தட் வில் பி ஹெல்பிங் எ லாட். பேக்ரவுண்ட் நாய்ஸ் நிறைய இருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே ஹரே. தேங்க்யூ எவ்ரி ஒன். ஹரே கிருஷ்ணா. ஸோ அனுகூலம், அனுகூலமா இருக்கிறது இல்லையா? ஸோ அதுவும் நம்ம ஜஸ்ட் நம்ம ரிலேட் பண்ணணும். நம்மளுடைய கண்டிப்பா பகவான் நமக்கு கொடுத்திருக்கார்.
இன்டெலிஜென்ஸ் இருக்கு. அந்த இன்டெலிஜென்ஸை வந்து நாம கரெக்டா உபயோகப்படுத்திக்கணும். அனுகூல்யம் of anything that assists devotional service to the Lord. அனுகூல்யஷ்ய, இந்த இடத்துல கான்டெக்ட், எந்த இடத்துல அனுகூலம், எந்த இதுக்கு அனுகூலம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அட்ஜெக்டிவ் மாதிரி தானே. அதாவது அதுக்கு முன்னாடி எதுக்கு ப்ரெசைடிங்கா இருக்கோ, எந்த டாபிக் பத்தி நம்ம பேசுறோமோ அதற்கு வந்து இது பொருந்தும். சோ இந்த அனுகூலம் தூய பக்தி சேவையை பற்றி தான் நாம் இந்த இடத்துல படிக்கிறோம். சோ அதாவது ஒருத்தர் வந்து சரணாகதி அடைந்திருக்கிறார் என்பது எவ்வாறு நாம வந்து தெரிந்து கொள்வது இல்லையா. அனுகூல்யஷ சங்கல்பா, சங்கல்பா மீன்ஸ் நம்ம வந்து இதைத்தான் செய்வோம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா, அதுதான் சங்கல்பமே. நம்ம பிரத்யேகமா சங்கல்பம் எடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. பக்தி பாதையில போறவங்க எனக்கு இது வேணும் அது வேணும் என்றெல்லாம் அவங்க கண்டிப்பா சங்கல்பம் பண்ணவே மாட்டாங்க பௌதீகத்துல இருந்து. அதனால அவங்களுடைய செயல்கள் வந்து சங்கல்பமாகவே கருதப்படும். த ஆக்ஷன்ஸ் பர்ஃபார்ம் பை எ டிவோட்டி இல்லையா. சோ அது எல்லாம் எவ்வாறு இருக்கும்னாக்கா இறைவன், சோ பக்திக்கு ஃபேவரபிளா இருக்கும் இல்லையா. ஒரு பக்தன் செய்யக்கூடிய ஒரு திருத்தொண்டு அவனுடைய பக்தி பாதைக்கு வந்து முன்னேற்றம் அடையக்கூடியதாக இருக்கும். அதுதான் அனுகூல்யஷ்ய சங்கல்பம். எனிதிங் தட் அசிஸ்ட் டிவோஷனல் சர்வீஸ் டு த லார்ட் இல்லையா. பக்தி சேவை செய்வதற்கு, பகவானின் திருத்தொண்டு புரிவதற்கு எதெல்லாம் வந்து சகாயமாக நிற்கின்றதோ அதுதான் அனுகூலம் என்று பொருள். இந்த இடத்துல சங்கல்பம், அதை மாற்றமே அந்த பக்தன் என்பவன் ஏற்றுக்கொள்வான். சங்கல்பம் என்பது எஸ் இதைதான் நான் செய்ய போறேன் அப்படிங்கிறது வந்து பகவான் திருத்தொண்டிற்கு உபயோகம் அற்ற எந்த ஒரு செயலுமே பக்தன் செய்ய மாட்டான். அவருக்கு இறை தொண்டுக்கு செய்ய, அதாவது பகவானுக்கு திருத்தொண்டு செய்யக்கூடிய எந்தெந்த செயல்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் பக்தன் செய்வான் இல்லையா. புஷ்பத்தை தொடுக்கிறது, புஷ்பத்தை வந்து கலெக்ட் பண்றது செடியில இருந்து இல்லையா. இப்ப பாரிஜாத பூல எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு அது வந்து ஒன்னொன்னா வந்து எடுக்கிறதுக்கு அட்லீஸ்ட் 1 hour மேல ஆயிடும் இல்லையா. இட் இஸ் நாட் ஈஸி. நம்ம நினைக்கலாம் எல்லாத்தையுமே அது கீழே விழுந்தோடனே அப்படியே எடுத்து போட்டுடலான்ட்டு, கண்டிப்பா முடியாது. ஆனா இட் ஷுட் ஹாவ் அந்த பாவம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். பொறுக்கி எடுக்கணும் மாதாஜி. ஆமா. சோ இட் இஸ் நாட் ஈஸி. சோ நமக்கு டைம் போயிடுறதே, வேஸ்டா போயிடுறதே அப்படிங்கறதெல்லாம் நம்ம நினைக்கவே கூடாது. சோ அப்படி செய்யும் பொழுது அந்த இடத்துல வந்து நம்ம பக்தி கொண்டு செய்யவில்லை என்று அர்த்தம். we should have that bhava to take the flower. பகவானுக்கு வந்து புஷ்பத்தை வந்து ஒரு செடியிலிருந்து எடுக்கிறோம்னா கூட அந்த பாவம் என்பது பக்தியோடு எடுக்கும் பொழுதுதான் அந்த புஷ்பங்களும் வந்து ரொம்பவுமே வந்து அழகாக காட்சி. என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நிறைய வேலையில வந்து இதை ஃபாஸ்டா எடுக்கணும்னு நினைக்கும் பொழுது கண்டிப்பா அன்னைக்கு கொஞ்சம் இடையூறுகள் வரும். என்னைக்குமே செய்து கொண்டிருக்கக்கூடிய செயலுக்கு வந்து முக்கியத்துவத்தை வந்து கண்டிப்பாக வந்து அதை அப்படியேதான் கொடுக்கணுமே வழியே நம்ம ஷார்ட்கட் பண்ணவே கூடாது. இது என்னுடைய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்லயும் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். நானு சாலிகிராம பூஜை டெய்லி கண்டிப்பா நான் செய்வேன். அந்த சாலிகிராம பூஜை ஒரு நாள் ஐ திங்க் சம் அதர், அதாவது இந்த பூஜைக்காக வந்து டைம் பத்தல, கிளாஸ்க்கும் வரணும். ஆனா அது ஷார்ட்டா பண்ணணும்ன்றதுக்காக ஜஸ்ட் ஒரு 2-3 மந்திரம் மட்டுமே சொல்லி அபிஷேகம் பண்ணிட்டு நாமம் போட்டு துளசி தளத்தை வச்சுட்டு வந்துட்டேன். ஆனா அன்னைக்கு எல்லாமே எனக்கு சங்கடமாகத்தான் இருந்தது. அப்படின்னா நமக்கு எஸ் அதுவும் பக்தி செயல் தான் செய்ய போறேன், கிளாஸ் எடுக்கிறதும் பக்தி செயல் தான். ஆனா அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருந்த அந்த தருணத்தை வந்து நாம குறைத்தல் ஆகாது. நமக்கு அர்ஜென்டா இருக்கிறதுக்காக நம்முடைய, அதாவது எவ்வளவு மந்திரங்கள் சொல்லிட்டு இருந்தோமோ அதெல்லாம் குறைச்சு அச்சுதாய நம, அனந்தாய நம, கோவிந்தாய நமன்னு சொல்லிட்டு ஈக்குவலண்ட் இல்லையா. நம்ம எல்லாருமே ஷார்ட்கட்ஸா பண்றது நமக்கு சகஜமாயிடுச்சு. நமக்கு அந்த ஒரு செயல் கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஸோ அது வந்து என்றைக்கும் மேன்மை தராது. அன்னைக்கு எல்லாமே வந்து எவ்ரிதிங் வாஸ் அ ஷார்ட்கட்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இங்க நீ ஷார்ட்கட் பண்ணும்போது அங்கேயும் கண்டிப்பா ஷார்ட்கட் ஆயிடுச்சு. அதனால மன திருப்தி இல்லாம மாதாஜி எதையோ நம்ம இழந்த மாதிரியே ஃபீல் பண்ணுவோம். ஆமா, அதனாலதான் எந்த செயல் நம்ம அர்ஜென்ட்டா இருந்தா கூட எந்த செயலை வந்து வேணா கொஞ்சம் காலம் தாழ்த்தி கூட செய்யலாம். கிவ் சம் டைம். அதை நாம வந்து ஷார்ட்கட் பண்றேன், அதை பண்றேன், இதை பண்றேன் நம்ம செய்யவே கூடாது. மிக மிக தவறு. அதனால அனுகூல்யஷ்ய சங்கல்பம், பிரதிகூல்யஷ்ய வர்ஜனம் இல்லையா. பிரதிகூல்யம் அப்படின்றது என்னன்னாக்கா எதெல்லாம் வந்து அதாவது திருத்தொண்டுக்கு வந்து அதாவது ஃபேவரபிளா இல்லையோ, அதாவது அனுகூலமற்ற நிலையில் இருக்கிறதோ அதையெல்லாம் நம்ம கண்டிப்பா விடணும். எக்ஸாம்பிள் 4 regulations இல்லையா. அதாவது மாமிசத்தை உண்றது இல்லையா, தவறான வழியில நடக்கிறது,
அதுக்கப்புறம் சூதாடுவது, அடுத்து வந்து போதைக்கு அடிமையாகிறது. இது எல்லாமே வந்து பக்தி செயலுக்கு வந்து கண்டிப்பாக அனுகூலத்தை ஏற்படுத்தாது. ஒரு எக்ஸாம்பிளா சொல்றேன். அதே மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள், இப்ப நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, ஷார்ட் கட்ஸ், அதை கூட நம்ம செய்யக்கூடாது. பக்தி தொண்டிலேயே கூட நம்ம வந்து அர்ஜென்ட்டுக்கு நம்ம வந்து செய்யணுமேன்றதுக்காக அந்த சமயத்துல வந்து அர்ஜென்டா பண்ணவே கூடாது. அது மிக மிக தவறு இல்லையா? அதை நாம கண்டிப்பா எவ்வாறு செய்து கொண்டிருந்தோமோ அவ்வாறே செய்ய வேண்டும். ஆனால் அதற்கு சிறிய நேரத்தை ஒதுக்கி நம்ம செய்யணும். So we should never do shortcuts actually. Okay. So பிரதிகூல்யச்ச, எதெல்லாம் வந்து பக்தி தொண்டுக்கு வந்து தடைக்கல்லாக இருக்கின்றதோ அது எல்லாமே வந்து பிரதிகூல்யம். அனுகூல்யம், பிரதிகூல்யம், ஆப்போசிட்ஸ். ஓகே. சோ அதனால வர்ஜனம், கம்ப்ளீட் ரிஜெக்ஷன், செய்யவே கூடாது அப்படிங்கறது வந்து நம்ம வந்து ஸ்ட்ராங்கா இருக்கணும், யுக்த வைராகியத்துல இருக்கணும். அடுத்து ரக்ஷிஷ்யதி, ரக்ஷணம் செய்யறது இல்லையா? யார் நம்மளை ரட்சிப்பாங்க? எல்லாம் வல்ல இறைவன் தான் நம்மளை வந்து எப்பவுமே ரட்சிக்க கூடியவர் அவர் தான். மனித ரூபத்துல வந்து ரட்சிக்க கூடியது அந்த தருணத்துல எப்பயோ ஒரு முறை தான், ஆனா யாராவது மூலியமா. பட் எப்பவுமே நம்மள வந்து ரட்சித்து கொண்டு இருப்பவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன், அந்த பரம்பொருள் தான். அதனால ரக்ஷிஷ்யதி, வில் ப்ரொடெக்ட். விஸ்வாசம், அதாவது உறுதி இருக்கணும், பகவான் நம்மள எப்பவுமே ரட்சிப்பார் அப்படிங்கிற அந்த உறுதி கொண்ட அந்த மனசு நமக்கு எப்பவுமே இருக்கணும். டவுட்டாவே இருக்கக்கூடாது. இந்த சூழ்நிலை எனக்கு வந்து எப்படி ஆகும்னே தெரியலையே, அதாவது எனக்கு இது வின் பண்ணுவானா, வின் பண்ண மாட்டானா, இது வின் பண்ணாதான் ஒரு குடும்பத்தினுடைய அதாவது நிக்க வைக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனே வரும், இதுல நான் தோத்துட்டேன்னா அந்த குடும்பமே வந்து அதாவது முன்னுக்கு வராது அப்படிங்கிற ஒரு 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 சுச்சுவேஷன் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நமக்கு டவுட் வரவே கூடாது. பகவானே நீயே பார்த்துக்கோ, எது நன்மையோ அந்த எந்த குடும்பத்திற்கு வழங்கு, ஆனா வெறுமனே முயற்சி மாத்திரம் செய்யறேன் அப்படிங்கிற அந்த பக்குவம் தான் நமக்கு வரணும் இல்லையா? சோ ரக்ஷிஷ்யதி விஸ்வாசம், அந்த இது வரணும்னா நமக்கு எஸ் பகவான் கண்டிப்பாக நம்மளை ரட்சிப்பார் அப்படிங்கிற அந்த உறுதி வந்து நம்ம மனசுல இருக்கும். அதுதான் ரக்ஷிஷ்யதி விஸ்வாசோ. சோ எப்படி கோபித்ரத்வே, கோபித்ரத்வே அப்படின்னாக்கா நம்ம எவ்வாறு அவரை வந்து நம்ம வந்து இந்த 5 விதமான ரசங்கள் இல்லையா, சாந்த ரசா, சாக்கிய ரசா, மாதுரிய ரசா, வாத்சல்ய ரசா இல்லையா, தாசிய ரசா, எந்த விதத்துல நம்ம அவரை வந்து நம்ம பார்க்கின்றோமோ இல்லையா. வர்ணம், அதாவது வர்ணம் என்பது வகை இல்லையா. சோ அதாவது நம்ம நண்பனாகவோ இல்லை வந்து தந்தையாகவோ, அதாவது பேரண்டல் இல்லையா, இல்ல அது வந்து அதாவது அதாவது மாதுரிய ரசம் இல்லையா, நாயிகா பாவத்திலையும் பகவானை வந்து வேண்டது, இல்ல தாசியம், அவரை நம்ம எஜமானராக இருந்து நாம் அவருக்கு ஒரு சேவகனாக இருக்கக்கூடிய நிலையில, எந்த ஒரு ரிலேஷன்ஷிப் முறை இல்லாமலே எப்படி வந்து ஒரு ஃப்ளூட்டு பசு மாதிரி இருக்கக்கூடிய தன்மை கூட, அந்த மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் கூட நம்ம பகவானோட கண்டிப்பாக எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு இது, அதை ஏற்றுக்கொள்றது, அதுதான் ரக்ஷிஷ்யதி விஸ்வாசோ கோபித்ரத்வே வர்ணம் ததா. எந்த ரிலேஷன்ஷிப்ல நாம வந்து பகவானை வந்து நினைக்கிறோமோ அந்த ரிலேஷன்ஷிப்ல கண்டிப்பா பகவான் வந்து ரட்சிக்கிறார். ததா as well. ஆத்ம நிக்ஷேப, அதாவது ஃபுல்லி சரண்டர், 100%. இப்போ பிரேமா மாதாஜி சொன்னாங்க இல்லையா, எதையுமே எதிர்பார்க்காம அப்படியே முழுமையாக தன்னை அர்ப்பணித்துக் கொள்ளுதல், அதுதான் ஆத்ம நிக்ஷேபா. நிக்ஷேபா என்றால் எந்த எதிர்பார்ப்பும் இன்றி இல்லையா. எதிர்பார்ப்பு இல்லாதப்பதான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், மனஸ்பூர்த்தியா வந்து பகவான்கிட்ட வந்து நம்மள வந்து சமர்ப்பிப்போம் இல்லையா. சோ எந்த நிக்ஷேபா மீன்ஸ் அதாவது முழுமையாக, எதையாவது கொஞ்சமா எதிர்பார்ப்பு கூட நம்ம மனசுல வச்சுக்கிறது இல்ல. பகவான் இது எனக்கு கொடுப்பாரா அப்படின்னு நினைக்காம நம்ம வெறுமனே திருத்தொண்டு புரிவதற்காக மட்டும்தான் இந்த பிரபஞ்சத்திற்கு வந்திருக்கோன்ற அந்த மனசு, எல்லாம் அவர் செயல் இல்லையா, அவரின்றி எதுவுமே கிடையாது இந்த பிரபஞ்சத்துல அப்படிங்கிற ஒரு மனசோட வந்து அவர் நம்மள செயல்படுத்த வைப்பார் அப்படிங்கிற உறுதியோட அவரிடத்தில் வந்து சரணா கிடையாது. அதுதான் ஆத்ம நிக்ஷேபா. கார்பண்யா அப்படின்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா கருமித்தனம்னு கூட சொல்லலாம் இல்லையா. கார்பண்யன்றது கருமித்தனம், அதாவது கொஞ்சமா குறைவான அப்படின்ற ஒரு இது. ஆனா இந்த இடத்துல வந்து ஹியூமிலியேஷன், அதாவது அடுத்தவங்க நம்மள வந்து மேன்மையாக எடுத்துரைத்தாலும் அதற்கு நாம தகுதியற்றவர்கள் என்று எண்ணக்கூடிய ஒரு பக்குவம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க எல்லாம் மாதாஜி உங்க கிளாஸ் எல்லாம் நான் நிறைய கேட்கிறோம், நீங்க நல்லா சொல்லி கொடுக்குறீங்க அப்படிலாம் நீங்க சொல்வீங்க. அந்த புகழ்ச்சிக்கு கண்டிப்பாக நான் அடிமை ஆகவே கூடாது. ஏனென்றால் இங்கே நான் வந்து செய்வது கிடையாது, என்னை
செயல்படுத்த வைப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் மற்றும் குரு ஆச்சாரியர்கள் அவர்களுடைய கருணை என்பதை முதலில் நான் உணர வேண்டும். அவ்வாறு நான் உணரும் பொழுதே இந்த பக்தி தொண்டுல வந்து கடைசி வரைக்கும் செல்வதற்கான ஒரு பாக்கியத்தை பெற முடியும். எப்ப வந்து அடுத்தவர்கள் வந்து புகழ்ந்தால் அதை வந்து எஸ் நான் தான் செய்தேன் அப்படிங்கிற ஒரு அகம்பாவத்தை நாம் ஏற்படுத்தி கொண்டால் அந்த க்ஷணமே வந்து தட் இஸ் த சறுக்கல் என்பது கண்டிப்பாக வரும். சோ நாம எதுவுமே இங்க பெருசா செய்யவில்லை என்பதுதான் உண்மை. அதை நாம தெரிஞ்சுக்கணும். சோ இதெல்லாம் நம்ம சொல்றதுக்கான புத்தியையும் வந்து பகவான் தான் கொடுக்கிறார். we don't possess anything. எல்லாமே வந்து அவரிடம் இருந்துதான் வருகின்றது. நாம் வெறுமனே கருவியாக மட்டும்தான் இங்க செயல்படும். ஓகே, சோ எதற்கு நாம வந்து அதாவது கிருப்பனா அதாவது கார்பண்யவாக இருக்க வேண்டும் என்றால் ஒருவர் புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி இல்லையா, அதே அப்ளிகேஷன் தான். என்னை இவங்க இவ்வளவு அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் பாரு, அதற்கு முக்கியத்துவத்தை கொடுக்கவே கூடாது. புகழ்ச்சியும் இகழ்ச்சியும் எல்லாம் அவன் செயல், அவன் பாதங்களில் சமர்ப்பி இல்லையா. நமக்கு வந்த புகழ்ச்சியும் அவர் பாதங்களிலே வழங்க வேண்டும். நமக்கு இகழ்ச்சியே வந்தாலும் வந்து எல்லாம் இறைவா நீயே பார்த்துக்கொள், இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, நான் வெறுமனே உன்னுடைய கருவியாக மட்டும்தான் செயல்பட விரும்புகின்றேன். அப்படிப்பட்ட ஒரு மனப்பக்குவத்தை வந்து ஒருத்தர் வரைஞ்சு இப்படி இந்த குவாலிட்டிஸ் இந்த 6 சரியா சத்விதா 6 விதமான குவாலிட்டிஸ் தான் வந்து சரணாகதியினுடைய அறிகுறிகள். வேற ஏதாவது டவுட் இருக்கா? சோ இதேதான் நீங்க வந்து அழகா வந்து ப்ளீஸ் மேக் அ நோட். மாதாஜி தமிழ் படிக்கலாமா? இதுல தமிழ் புக்ல படிக்கிட்டுங்களா? படிங்க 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 படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம். சர்ஜனம் ரசிஷ்யதீதி விஸ்வாசோ கோப்ருத்வே வரணம் ததா ஆத்ம நிஷேவ கார்பன்யோ ஷட் விதா சரணாகதி. பக்தி தொண்டிற்கு சாதகமானவற்றை ஏற்றல், பாதகமானவற்றை துரத்தல், கிருஷ்ணர் பாதுகாப்பார் என்னும் உறுதியான நம்பிக்கை, கிருஷ்ணரை எனது எஜமானராக அல்லது பராமரிப்பாளராக ஏற்றல், தன்னை முழுமையாக அர்ப்பணித்தல், பணிவு ஆகியவை சரணாகதியின் 6 பிரிவுகளாகும். அந்த பொருளை படிக்கலாமா மாதாஜி? பொருளுரையா படிங்க. என்ன சின்னது தானே, ஆனா அது வந்து நிறைய இருக்கும் போல இருக்கு பிரபு. 2 பக்கம் இருக்கு. வேணாம் பிரபு வேணாம், நீங்க எல்லாருமே படிச்சுக்கோங்க. எல்லாருமே நீங்க இதை உட்காந்து படிச்சுட்டு வேற ஏதாவது டவுட் இருந்தா வந்து கேளுங்க. ஓகே, சோ இந்த கான்செப்ட் புரிஞ்சுதா? எப்ப தூக்கத்துல இருந்து கேட்டாலும் நீங்க எல்லாரும் சொல்லணும் இல்லையா? புரிஞ்சுது மாதா. பக்திக்கு எது ஃபேவரோ, பக்திக்கு இதான் நான் எப்பயுமே சொல்லிட்டு இருப்பேன். ஆனா உங்களுக்கு இந்த வேர்ட் பை வேர்ட் மீனிங் உங்களுக்கு சொல்லல இல்லையா? ஆனா நான் சொல்லும் போது எப்பவுமே சொல்லுவேன் உங்களுக்கு இது இதெல்லாம் அனுகூலமோ பகவானுக்கு அதை மட்டும்தான் செய்யணும். பகவானுக்கு ஒரு நாள் இது வந்துரும் மாதாஜி. அது அனுகூலமற்றதா அதெல்லாம் கண்டிப்பா செய்யக்கூடாது. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம ரட்சிப்பார், அவரை தர ரட்சிப்பவர் இந்த பிரபஞ்சத்தில் யாருமே கிடையாது. நம்முடைய மனதை வந்து முழுமையாக அவரிடத்தில் வந்து சரணாகதி அடைகிறது இல்லையா? அதாவது மனசை சமர்ப்பிக்கிறது ஃபுல்லாவே. அதாவது எதையும் செய்தாலுமே அவரை மையமாக வைத்து செயல்படக்கூடிய அந்த பக்குவத்தை வந்து நாம எடுத்துட்டு வர்றது. மேலும் வந்து அதாவது கிருப்பா கார்பண்யா அதாவது கருமித்தனமாக இருக்கிறது. எதற்கு கதுல கருமித்தனமாக இருக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து நம்மளை யாராவது புகழ்ந்தாலும் இழந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த அதாவது அந்த மாதிரி ஒரு மனசு நம்ம கண்டிப்பா விட்டுறணும். சோ அதை வந்து இக்னோர் பண்ணக்கூடிய அந்த ஒரு பக்குவத்தை தான் நம்ம எடுத்துட்டு வரணும் இல்லையா? ஹியூமிலியேஷன் அதாவது சகிப்புத்தன்மை என்று கூட சொல்லலாம். சோ நம்மள யாராவது நல்லா திட்டினா கூட ஓகே, அவங்களுடைய எந்த ஜென்மத்திலயும் நாம அவங்களுக்கு ஏதாவது சொல்லியிருப்போம் செஞ்சிருப்போம், அததான் இப்ப நம்ம ரிவர்ஸா இங்க வாங்கிட்டு இருப்போம்ன்றதையாவது நம்ம அட்லீஸ்ட் அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தையாவது நம்ம எடுத்து எதையுமே அவ்வளவுதான். நாம் எதை செய்திருக்கின்றோமோ அதை தான் நாம் அறுவடை செய்ய முடியும். ஆனா எந்த காலகட்டத்துல எப்படி வரும்ன்றது நமக்கு தெரியாது. அதனால நம்மள வந்து யாராவது அதிகமாக திட்டி விட்டால் கூட நம்ம அவங்கள வந்து மனசுல வந்து ஒரு ஹேட்டட்னஸ் வச்சுக்க கூடாது, வெறுப்பு வச்சுக்க கூடாது அவங்க மேல. அதே மாதிரி நம்மள யாராவது நல்லா புகழ்ந்தாக்கா அவங்க மட்டும்தான் நம்மளுக்கு வந்து வந்து ரொம்ப நல்லவங்க, அவங்க மட்டும்தான் நம்மளுடைய நண்பர்கள் அப்படிங்கிற வந்து நம்ம அசோசியேஷன் அப்படின்னு நினைக்கவும் கூடாது. அதுவும் தவறு. அதனால அப்படின்னா நாம அந்த புகழ்ச்சிக்கு அடிமையாகி இருக்கின்றோம், இங்க இகழ்ச்சியை வந்து வெறுக்கின்றோம். இந்த 2 நிலைகளுக்கு அப்பாற்பட்ட அந்த சகிப்புத்தன்மையோட டாலரன்ஸ் இல்லையா, அதோட இருக்கக்கூடிய அந்த பக்குவத்தை நம்ம வர இப்ப இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் வந்தாலே ஆட்டோமேட்டிக்கலி நாம
மனசை வந்து பகவானிடத்தில் வந்து சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு பக்குவம் நமக்கு தானாகவே வரும். ஓகே, இந்த குவாலிட்டிஸ்ல நம்ம கிட்ட எத்தனை இருக்கு அப்படிங்கறதையும் நீங்க கண்டிப்பா அலசி ஆராயணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தி உபதேசாமிருத சிந்துல செகண்ட் தேர்ட் இதெல்லாமே வந்து அனுகூல்யஸ்ய பிரதிகூல்யஸ்ய தான் வந்து ஜாஸ்தி வந்து டீல் பண்றது. ஃபர்ஸ்ட் ஸ்லோகமே வாச்சோ வேகமே வந்து எப்படி ஒரு டிவோட்டி வந்து எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து டிவோட்டி வந்து அதுதான் இதோட எக்ஸ்பிளனேஷன் வந்து இதுதான். சோ எல்லாமே இன்டர்லிங்க்டு, எல்லாமே இன்டர்லிங்க்டு. ஆமா, கரெக்ட். தேங்க்யூ மாதாஜி ஃபார் த ரெஃபரன்ஸ். ஆக்சுவலி நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ல நம்ம வந்து படிக்கிறோம் இல்லையா? வாச்சோ வேகம் மனச வாச்சோ வேகம் மனசா குரோத வேகம் ஜிவ்வா வேகம் உதரப்பிரஸ்த வேகம் இல்லையா? அதாவது எதெல்லாம் இந்த 6 விதமான இதெல்லாமே நம்ம கண்ட்ரோல் உந்துதலை எல்லாம் நம்மளால கட்டுப்படுத்த முடிந்தால் இந்த பிரபஞ்சத்தில் எங்க வேணாலும் நம்மளுக்கு வந்து அதாவது சிஷ்யர்கள் என்பவர்கள் கண்டிப்பாக இருப்பாங்க. சோ அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை தான் நம்ம வளர்த்து கொள்ளணும். அதுக்கப்புறம் லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ், எதையெல்லாம் நம்ம டிவோஷனல் சர்வீஸ்க்கு எல்லாம் ஃபேவர் இல்ல அதை மட்டும்தான் வந்து எடுத்துக்கணும். எதெல்லாம் அன்பேவரபிளோ அதெல்லாம் நம்ம வந்து விட்டுறணும் இல்லையா? அதுக்கப்புறம் வந்து நம்ம லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் 6 லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் அதையும் படிச்சிருக்கோம் இல்லையா? பிரசாதத்தை கொடுக்கறது, பிரசாதத்தை வாங்கி கொள்றது, கிஃப்ட் கொடுக்கறது, அடுத்து அவங்க கிஃப்ட் கொடுத்தா நம்ம வாங்கிக்கிறது, இதெல்லாமே வித்தின் டிவோட்டிஸ் தான். ஓகே, அடுத்து வந்து ஓப்பனிங் அவர் மைண்ட் வித் சீனியர் டிவோட்டி இல்லையா? நம்ம ஒரு பக்தி பாதையில போயிட்டே இருக்கும், ஏதோ ஒரு தலைக்கல் வருது இல்லையா? அது எல்லார்கிட்டயுமே போயிட்டு எனக்கு இப்படி வருது இப்படி வருதுன்னு நம்ம சொல்ல முடியாது. யாரிடத்தில் சொன்னால் அது வந்து நமக்கு கரெக்டான ஒரு பாதை தான், இல்லை நீங்கள் வந்து நம்ம வேற எதையாவது வந்து அந்த ரெக்டிபிகேஷன் பண்ணிக்கணுமான்றத வந்து ரிவீலிங் யுவர் மைண்ட் இல்லையா? ரிவீலிங் யுவர் இன்டெலிஜென்ஸ். அது வந்து நம்ம வந்து நம்பிக்கையை யார்கிட்ட கொடுக்க சொல்ல முடியும்னா ஒரு பக்தன் வந்து இன்னொரு பக்தன் கிட்ட மட்டும் தான் சொல்லணும். அதே ஒரு பௌதிகவாதி கிட்ட போய் சொன்னா அவன் வந்து பிராக்டிக்கலா அனலைஸ் பண்ணுவான், இல்லைன்னா அவன் வந்து பௌதிக கண்ணோட்டத்தோட இருந்துதான் நமக்கு வந்து அறிவுரையை வழங்குவான். அப்ப நாம என்ன ஆகும்னாக்கா பக்தி பாதையில இருந்து நமக்கு டிஸ்ட்ராக்ஷன் என்பது கண்டிப்பா வரும். ஆனா அதே வந்து ஒரு பக்தனிடத்துல போய் கேட்டா கண்டிப்பா இந்த பாதை இது கரெக்ட், இப்படி போனா இப்படி ரைட்டு அப்படிங்கறது எல்லாமே கண்டிப்பா சொல்லுவாங்க. அதே மாதிரி யாராவது நம்ம கிட்ட வந்து டெல் அப்படின்னு நாம ஒரு பக்தனா இருந்து ஒரு பக்தன் வந்து நம்ம கிட்ட சொல்லும் பொழுது அவருக்கு நல்லது ஒரு வழியை வந்து நம்ம கண்டிப்பா எடுத்துரைக்கணும். திஸ் ஆர் த 6 லவ்விங் எக்ஸ்சேஞ்சஸ் கூட நம்ம வந்து படிச்சிருக்கோம் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு இப்ப மனப்பாடமா இருக்கணும். ஓகே, எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி வாசிங்க. ஏதாவானேவ சங்யாதோ பிரம்மண சாகுணஸ்யஹ சன்னிவேஷோ மயா ப்ரோக்தோ யாஹ காலஹ பஞ்சவிம்சக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஏதாவானேவ சங்க்யாதோ பிரம்மண சகுணஸ்யஹ சன்னிவேஷோ மயா ப்ரோக்தோ யகால பஞ்சவிம்சகஹ. ஏதாவான் மிகுந்த, ஏவ சரியாக, சங்கையாத கணக்கிட்டு, பிரம்மண பிரம்மனின், சகுண்யஸ்ய ஜடத்தன்மைகளுடன், ஹ உண்மையில், சன்னிவேச ஏற்பாடு, மயா என்னால், புரோக்த பேசப்பட்டு, ய எந்த கால நேரம், பஞ்சவிம்சக 25ஆம் மொழிபெயர்ப்பு. இவை எல்லாம் தகுதி வாய்ந்த பிரம்மனாக கருதப்படுகின்றன. நேரம் என்று அறியப்படும் 3 காலங்களும் கலக்கும் மூலப்பொருள் 25ஆம் மூலக்கூறு என்று கணக்கிடப்படுகிறது. பொருளுரை. வேதத்தின் கூற்றின்படி பிரம்மனுக்கு அப்பால் உயிர் பொருள் ஏதும் இல்லை. சர்வம் கல்வ இதம் பிரம்ம. சாந்தோக்கிய உபனிஷத் 3.14.1 விஷ்ணு புராணத்திலும் இது குறிப்பிடப்பட்டுள்ளது. நாம் பார்க்கும் எதுவும் பரஸ்ய பிரம்மணக சக்தி, எல்லாமே மேலான பரம சத்தியத்தின் பிரம்மனின் சக்தியின் விரிவு ஆகும். பிரம்மன் 3 தன்மைகளான சத்வம், ரஜஸ், தமஸ் இவற்றுடன் கலக்கும் பொழுது சில சமயம் சகுண பிரம்மன் எனப்படும். இந்த 25 மூலப்பொருள் அடங்கிய ஜட விரிவில் முடியும். நிர்குண பிரம்மனின் ஜடமாசில்லாதது அல்லது அகநிலை உலகில் 3 குணங்களான சத்வம், ரஜஸ், தமஸ் ஆகியவை இல்லை.
நிர்குண பிரம்மன் இருக்கும் இடத்தில் கலப்படம் அற்ற சத்வகுணம் உள்ளது. சாங்கிய முறை தத்துவத்தால் சகுண பிரம்மன் கால கூரையும் சேர்த்து 25 மூலப்பொருள்களை உள்ளடக்கியதாக வர்ணிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்கே ஆத்மாவை பற்றி எடுத்துரைக்கிறார்கள். பிரம்மன் என்பது இந்த இடத்துல ஆத்மாவை குறிக்கின்றது இல்லையா? அந்த பிரம்மன் இந்த இயற்கைக்கே உரித்தான 3 குணங்களோட இணைகின்றது. எதன் மூலியமா? இந்த ஸ்தூல உடலோட கலப்பு. இந்த ஸ்தூல உடல் எதனால் ஆனது? அதாவது இந்த 3 குணங்களுடைய, அதாவது அதனுடைய இதுல கலவையில தான் இந்த வர்றதே. இந்த தோன்றாத அருவத்தினுடைய ஒரு பண்பு அதோட கலந்திருக்கு 3 குணங்களோட. எஸ், 3 காலங்கள் என்னன்னு பிரதாஜி? இருங்க நான் சொன்னோம். ஐ ஹவ் நாட் ஸ்டார்டட். நான் உங்களுக்கு சொல்றேன். சோ அதனால் ஏதாவானேவ சங்யாதோ பிரம்மண சாகுணஸ்யஹ சன்னிவேஷோ மயா ப்ரோக்தோயஹ கால பஞ்சவிமம் சக. அதாவது நம்ம காலத்தோட, காலம் என்பது இது நித்தியமானது. நம்ம 5 விதமான அதாவது ஃபேக்டர்ஸ் இல்லையா, செயல்களை பற்றி தான் இந்த செயல்கள் அல்லது பொருட்களை பற்றி தான் நம்ம பகவத்கீதையில கூட படிக்கிறோம் இல்லையா? ஆத்மா, அதாவது ஜீவாத்மா, பரமாத்மா, காலம் மற்றும் இந்த பிரகிருதி, இந்த பௌதிக இயற்கை, இந்த பிரகிருதியை பற்றியும். இது எல்லாமே நித்தியமான ஒன்றுதான். ஆனா கர்மம் மட்டும்தான் வேறுபட்ட நிலையில இருக்குது. இந்த பிரகிருதி மாற்றத்திற்கு உட்பட்டது, ஆனால் அழியக்கூடியது கிடையாது. அதையும் நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஏதாவான் மிகுந்த, ஏவ சரியாக, சங்கியாயதக கணக்கிட்டு, பிரம்மனின் சில சமயம் இந்த பிரகிருத்திய கூட பிரம்மன் என்று சொல்கிறார்கள் இல்லையா? போன 2-3 ஸ்லோகத்துக்கு முன்னாடி கூட நம்ம அதை படிச்சோம். பிரம்மனை சில இடங்கள்ல மட்டும்தான் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அது ரெஃபர். ஆனா உண்மையிலே பிரம்மன் என்பது இந்த ஆத்மாவுடைய நிலையை பற்றி எடுத்துரைக்கிறது. இன் ஜென்ரலா நம்ம சொல்லும் பொழுது சகுணஸ்ய, சாகுணம் இல்லையா, ஜடத்தன்மை குணம், இந்த 3 குணங்களுமே சகுணம் என்று சொல்லப்படுகின்றது. ஹா உண்மையில், சன்னிவேஷ ஏற்பாடு, மயா என்னால், அதாவது யாரால? எல்லாம் வல்ல இறைவனால், புரோக்த பேசப்பட்டு, யா எந்த, கால நேரம், பஞ்சவிம்சக 25, அதாவது 25 இல்லையா? ஆல்ரெடி 24 பண்புகளை பற்றி நம்ம படிச்சாச்சு. இப்ப 25வது பண்பு எது இந்த இடத்துல? பிரம்மன் என்பது சொல்லப்படாது. பிரம்மன் என்பது எது? ஆத்மாவை, ஜீவாத்மாவை குறிக்கின்றது. இவை எல்லாம் தகுதி வாய்ந்த பிரம்மனாக கருதப்படுகின்றது. அதாவது இந்த இடத்துல நேரம் என்று அறியப்படும் 3 காலங்களுக்கும் கலக்கும் மூலப்பொருள் 25ஆம் மூலக்கூறு என்று கலக்கப்படுகின்றது. சோ இந்த பிரம்மன் என்பது ஆத்மா, இதுல எந்த டவுட்டுமே கிடையாது. அது நித்தியமான ஒன்று. அது எல்லாம் வல்ல இறைவனுடைய பின்ன பகுதி. அது எதனோடு கலக்கின்றது? காலத்தோட கலக்கின்றது. அதுவும் நித்தியமானதுதான் இல்லையா? இந்த பிரம்மன் 3 விதமான நிலைகள் உண்டு இல்லையா? சாந்தினி, சம்வித், ஹலாதினி. இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் நித்தியமான தன்மை, அதை கொண்டுதான் நம்ம பார்க்கின்றோம். அதோட காலமும் நித்தியமானது. காலம் எப்பயுமே இருக்கக்கூடிய ஒன்று. என்றைக்குமே காலம் இல்லாமல் இருந்ததே கிடையாது. சோ அப்படி இதோட கலந்து அதுதான் 25th அதாவது எலிமெண்டா கணக்கிடப்படுகின்றது. சோ தகுதி வாய்ந்த பிரம்மனாக கருதப்படுகின்றது. குவாலிஃபைடு இல்லையா பிரம்மன். இதோட நேரம் என அறியப்படும் 3 காலங்களும், நமக்கு 3 காலங்கள் என்பது உண்டு இல்லையா? பகல், இரவு. இந்த பிரகிருதிக்கு நம்ம பௌதிக இயற்கையில பகல், இரவு மற்றும் சந்தியா காலம் என்பது ஏன்னா ஒரு காலத்துல இருந்து இன்னொரு காலத்திற்கு கண்டிப்பா இடைப்பட்ட காலம் என்பது உண்டு. ஈவன் பிரகிருதி கூட படைக்கும் பொழுது பகவான் அப்படிதான் படைக்கிறார். ஆன்மீக உலகத்திற்கு தான் காலம் கிடையாது. ஆனா அங்க காலம் எப்பவுமே பாத்தீங்கன்னா கணக்கில் வருவது கிடையாது. அப்படின்னா அங்க இரவு பகலே கிடையாது, வெவ்வேறு காலங்களே கிடையாது. ஒரே காலம் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனா இங்க அப்படி கிடையாது. பகல் பொழுது, இரவு பொழுது. இந்த இரவிலிருந்து பகலுக்கும், பகலிருந்து இரவுக்கும் 2 விதமான சந்தியா காலங்கள் உண்டு. இவன் பகவான் படைக்கும் பொழுது படைக்கின்றார். இப்ப பிரம்மருடைய அதாவது பிரம்மருடைய 2ஆம் படைப்பு இதெல்லாம் முடிஞ்சு ரட்சிக்கக்கூடிய ஹீரோதக சாயுது விஷ்ணு ரட்சித்து கொண்டிருக்கிறார். மகா பிரளயம் பொழுது அனைத்து அண்டங்களுமே பகவானுக்குள்ள சென்று அடங்கி விடுகின்றன. இதுக்குள்ளேயே பிரம்மருடைய ஒரு பகல் முடிஞ்சு இன்னொரு, அதாவது இரவுக்கு செல்லும் பொழுதும் சந்தியா காலங்கள். நம்ம அந்த சார்ட் பார்த்திருக்கோம் இல்லையா?
திரேதா யுகம், அதாவது யுகங்கள், அதுக்கப்புறம் திவ்ய யுகம், 71 திவ்ய யுகங்கள், அந்த இது வந்து அடுத்து வந்து கல்பம். இப்படி எல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது ஒரு கல்பத்துல இருந்து இன்னொரு கல்பத்துக்கு எவ்ரிவேர் ஒரு இதுல இருந்து ஒரு நிலையில இருந்து இன்னொரு நிலைக்கு வந்து டிரான்சிஷன், அதாவது மாற்றம் பெறும் பொழுது மத்தியில வந்து சந்தியா காலம் என்பது உண்டு இல்லையா? 14 மனுக்கள் பிளஸ் 15 சந்திகள் என்பதும் நம்ம படிச்சுட்டே வரோம் இல்லையா? சோ இது மாதிரி சந்திய காலம் என்பது ஒன்று. முக்காலங்களும் நேரம் வந்து எப்படி அறியப்படுகின்றது? நம்ம இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்துல 3 காலங்களை கொண்டுதான் நம்ம வந்து அறிகின்றோம் இல்லையா? சந்தியா காலம் என்பது இந்த 5:30 to 6:30 இருக்கக்கூடிய அந்த டைம் தான் இல்லையா? பகல் டார்க்னஸ் இல்ல பகல், டான் அண்ட் டஸ்க் சொல்லுவாங்க இல்லையா? அதாவது விடியல் மற்றும் மறைவு. சாயந்திரம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாயந்திர காலம் தான், அதாவது பகலிலிருந்து இரவுக்கு மாற்றம் பெறக்கூடிய காலம், இல்லை என்றால் இரவிலிருந்து பகலுக்கு மாற்றம் அடையக்கூடிய. காலையில பாத்தீங்கன்னாக்கா நம்ம அப்படியே ஒரு மாதிரி லைட்டா தான் வந்து வானம் வந்து ஒரு மாதிரி, அதாவது நம்ம வந்து வெளிச்சத்துக்கு வரக்கூடிய அந்த நிலை, அதுதான் வந்து சந்தியா காலம். எல்லா இடங்களிலுமே கருக்கல்னு சொல்லுவாங்க. கருக்கல், ஆமா கருக்கல். சோ அந்ததான் முக்காலங்களும் இல்லையா? சோ நேரம் வந்து எவ்வாறு அறியப்படுகின்றது? இந்த முக்காலங்களால் அறியப்படுகின்றது. அந்த ஃபேக்டர் வந்து எதோட கலக்கின்றது? இந்த பிரம்மனோட கலக்கின்றது. அதுவும் நித்தியமானதுதான் இல்லையா? எப்பவுமே இருந்து கொண்டேதான் இருக்கிறது. பகல் எப்பவுமே இருக்கு, இரவு எப்பவுமே இருக்கு, சந்தியா காலம் எப்பவுமே இருக்கு. எப்பயாவது போயிருக்கா? கிடையவே கிடையாது. ஆனா கடந்து கொண்டு இருந்துட்டே இருக்கு. மாற்றம் என்பது உண்டு, ஆனால் அது எப்பவுமே இருக்கக்கூடிய ஒன்றுதான். நேரம் என்பது கண்டிப்பாக ஒன்று. சோ அது நித்தியமான ஒன்று. அதோட கலந்துதான் வந்து மூலக்கூறு, 25ஆம் மூலக்கூறு என்று சொல்லப்படுகின்றது. சோ நம்ம எல்லாருமே காலத்துக்கு ஏற்றவாறு இங்க வந்து அவதரிக்கின்றோம், வாழ்கின்றோம், மறைகின்றோம் இல்லையா? நமக்கு பிறப்பு என்பது ஒன்று உண்டு, மரணம் என்பதும் ஒன்று உண்டு. நம்ம எங்கேயாவது இந்த சமாதி கிட்ட போகும்போது பாத்தீங்கன்னாக்கா இயற்கை எய்தினார் என்றதுக்கு அவருடைய பர்த் டேட், டெத் டேட் எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா? காலத்தை வச்சுதான் அங்க போட்டிருப்பாங்களே. எப்ப பிறந்தார், என்றைக்கு பிறந்தார், என்றைக்கு மறைந்தார், இதுதான் நமக்கு தெரியும். அதனால நம்ம இன்னும் டெப்தா போய் டெத் சர்டிபிகேட்ல பார்த்தா எந்த சமயத்துல மறைந்தார், டாக்டர் போஸ்ட்மார்டம் ரிப்போர்ட்ல எல்லாம் கூட வந்து எதனால வந்து இதெல்லாமே ஆனது, எந்த சமயத்துல வந்து இது டெத் வந்து ஆயிருக்கும் அப்படிங்கிற ஒரு இது எல்லாமே கூட எழுதுவாங்க இல்லையா? சோ எல்லாமே காலத்தின் அடிப்படையில், காலத்திற்கு அங்கே முக்கியத்துவம். அப்படின்னா இந்த ஆத்மாவுக்கு பாத்தீங்கன்னாக்கா நித்தியமான ஒரு இன்னொரு பண்பும் வந்து இணைகின்றது. சோ வேதத்தின் கூற்றுப்படி பிரம்மனுக்கு அப்பால் வேற எந்த உயிர் பொருளுமே கிடையாது இல்லையா? இயங்குபவர் வந்து பரமாத்மா, ஆனா இதுதான் வந்து ஜீவன் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சர்வ கல்ப இதம் பிரம்மன், அனைத்து இல்லையா? கல்வ இதம் பிரம்மன், அதாவது சாந்தோக்கிய உபநிஷத்துல வந்து இந்த இது வந்து சொல்லப்பட்ட விஷ்ணு புராணத்திலுமே இந்த மேல சொன்ன வேத கூற்றின்படி இல்லையா, அதற்கு அப்பால் அதாவது உயிர் பொருள் ஏதும் இல்லை அப்படிங்கறத வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. சோ சாந்தோக உபனிஷத்துலயுமே இந்த இடத்துல பிரபுபாதர் அவர்கள் மேற்கோள் காட்டுகிறார். மேலும் விஷ்ணு புராணத்திலுமே இது எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது என்பதையுமே இந்த இடத்துல ரெஃபரன்ஸ் கொடுக்கிறார். சோ விஷ்ணு புராணம் யாரால் எழுதப்பட்டது? பராசர முனிவரால் எழுதப்பட்டது. பராசர முனிவர் யார்? வேதவியாசருடைய தந்தை இல்லையா? இதையும் ஞாபகம் வச்சுக்கணும். நாம் பார்க்கும் எதுவுமே பரஸ்ய பிரம்மனக, அதாவது சக்தி எல்லாமே மேலான பரம சத்தியத்தில் இல்லையா, அப்சல்யூட் ட்ரூத் அவரிடத்தில்தான். பிரம்மனின் சக்தியும் விரிவு ஆகும். அவருடைய விரிவங்கங்கள் தான் நாம் எல்லாமே இல்லையா? பகவானிலிருந்து வந்த பின்ன பகுதிகள் தான் நாம். பிரம்மனின் 3 தன்மைகளான இந்த பௌதிக இயற்கைக்கே இருக்கக்கூடிய குவாலிட்டிஸ் எது? முதன்மையா நம்ம பார்க்க வேண்டியது முக்குணங்கள், சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். இது 3மே வந்து ஒருத்தரை வந்து கட்டுண்ட வாழ்க்கையை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். தமஸ் இவற்றுடன் வந்து கலக்கின்றது, அதுதான் பிரகிருத்தினுடைய பண்பு இல்லையா? சோ சில சமயம் சகுண பிரம்மன் எனப்படும் இல்லையா? அதாவது இந்த 3 குணங்கள்ல நம்ம வந்து கலக்கும் பொழுது அதுக்கு சகுண பிரம்மன் என்றும் சொல்லப்படுகின்றது. சோ பிரம்மன் வந்து நார்மலா சொல்லாம சகுண பிரம்மன் என்று சொல்லப்படுகின்றது. இந்த 25 மூல பொருட்களை அடங்கிய ஜட விரிவில் வந்து முடியும். சோ அதுதான் வந்து நாம இந்த பிரபஞ்சத்துல வந்து அவதாரம் எடுக்கக்கூடியதுக்கான காரணமாகின்றது. நிர்குண பிரம்மனின் ஜட மாசு இல்லாதது, அதாவது நிர்குணம் என்பது பகவான் ஒருத்தருக்கு தான், நமக்கு கிடையாது.
100% அவர் மட்டும்தான் நிர்குணன். நாம வந்து சுத்த சத்துவ குணத்திற்கு வேணா போலாம். எனி டைம் நம்ம வந்து தவறு இழைப்பதற்கு நாம இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற வரைக்குமே தவறு இழைக்கிறதுக்கு நாம என்னைக்குமே இருப்போம். சோ அதாவது நமக்கு அந்த மார்க்கம் என்பது எப்பொழுதுமே உண்டு. ஏன்னா இந்த இயற்கை 3 குணங்களால் ஆளப்படுவதால் நாம அந்த உந்துதலால நம்ம வந்து தவறு இழைப்பவர்கள் தான். தவறே 100% இழைக்காம இருக்கிறவங்க யாருமே கிடையாது. சோ அகநிலை உலகில் 3 குணங்களுமான உள்ளுக்குள்ள இல்லையா, சத்வம் ரஜஸ் தமஸ் ஆகியவை இல்லை. அதாவது நிர்குண பிரம்மன்ல வந்து உள்ளுக்குள்ள அந்த கிடையாது, அது ஒரு மாசு இல்லையா. நிர்குண பிரம்மன் இருக்கணும் இடத்தில் கலப்படமற்ற சத்வகுணம், அதாவது சுத்த சத்துவம் குணம் உள்ளது. மனிதர்களாகிய நமக்கு சுத்த சத்துவம், ஆனால் எல்லாம் வல்ல இறைவனுக்கு நிர்குணம் என்று பொருள். சாங்கிய முறை தத்துவத்தால் சகுண பிரம்மன் காலக்கூரையும் சேர்த்து, அதாவது அந்த பிரம்மன் சகுண நார்மலா இருக்கக்கூடிய பிரம்மனை தான் சகுண பிரம்மன். ஏன் சகுண பிரம்மன்னா, நாம் அந்த ஆத்மா வந்து இந்த இயற்கையினுடைய 3 குணங்களால் கட்டுப்படுத்தப்பட்டதால் அது சகுண பிரம்மன் என்று சொல்லப்படுகின்றது. அதோட சேர்த்து நாம் இந்த முக்காலத்துக்கு ரெப்ரசன்டேட்டிவா இருக்கக்கூடிய காலத்தையும் சேர்த்து 25 மூலப்பொருட்களை உள்ளடக்கியதாக வர்ணிக்கப்பட்டிருக்கிறது என்று இந்த இடத்துல கபில தேவர் வந்து தேவஹூதிக்கு எடுத்துரைக்கிறார். எஸ், நெக்ஸ்ட் ஜெய்ஸ்ரீ கண்ணன் மாதாஜி வாசிங்க. பிரபாவம் பௌருஷம் பிராஹு காலமேகேயதோபயம் அஹங்காரா விமூடஸ்ய கர்த்து பிரக்ருதி மீயுஷ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபாவம் பௌருஷம் பிராகுः காலமேகே யதோபயம் அஹங்கார விமூடஸ்ய கர்த்தோ பிரகிருதி மீயுஷः. பிரபாவம் பாதிப்பு, பௌருஷம் பரமபுருஷ பகவானின், பிராகுஹு அவர்கள் கூறியுள்ளனர், காலம் காலக்கூறு, ஏக சில, யத அதிலிருந்து, பயம் அச்சம், அகங்கார விமூடஸ்ய போலி ஆளுமையால் ஏமாற்றப்பட்டு, கர்த்து தனிப்பட்ட ஆத்மாவில், பிரகிருதியும் ஜட இயற்கை, ஈயுஷ தொடர்பு கொண்டு. மொழிபெயர்ப்பு. பரமபுருஷ பகவானின் பாதிப்பு காலத்தின் விளைவில் உணரப்படுகிறது. அது ஜட இயற்கையை தொடர்பு கொண்டு ஏமாற்றப்பட்ட ஆத்மாவின் போலி ஆளுமையால் மரண பயம் கொடுக்கும் தன்மையது. பொருளுரை. உயிரினத்தின் மரண பயம் உடலின் தன் முனைப்பு பற்றிய போலி ஆளுமையால் ஏற்பட்டதாகும். எல்லாரும் மரணத்திற்கு அஞ்சுகிறார்கள். உண்மையில் ஆத்மாவிற்கு மரணம் இல்லை. ஆனால் தன்னை உடலுடன் இனம் காணுதலில் நாம் மூழ்கி இருப்பதன் காரணமாக மரண பயம் வளர்ச்சி அடைகிறது. ஸ்ரீமத் பாகவதத்தில் 11.2.37 பயம் விதியா பினிவேஷதஹ சியாத் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. விதிய என்றால் பொருளை குறிப்பிடும் சொல். அது ஆத்மாவுக்கு அப்பாற்பட்டது. பொருள் என்பது ஆத்மாவின் 2ஆம் தர வெளிப்பாடு ஆகும். ஏனெனில் பொருள் ஆத்மாவிலிருந்து உருவாகும். வர்ணிக்கப்பட்ட ஜட மூலப்பொருட்கள் பரம பகவானால் அல்லது பரமாத்மாவால் உண்டாவது போல உடலும் ஆத்மாவின் விளைபொருளாகும். அதனால் பரு உடல் விதிய அல்லது இரண்டாம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஆத்மாவின் 2ஆம் மூலப்பொருளில் அல்லது 2ஆம் காட்சி பொருளில் மூழ்கி இருப்பவர் மரண பயம் உடையவர். ஒருவர் தான் தனது என்பது தன் உடல் அல்ல என்று முழுவதும் ஒப்புக்கொண்டால் மரண பயம் பற்றிய வினாவே எடாது. ஏனெனில் ஆத்மாவுக்கு மரணம் இல்லை. ஆத்மா பக்தி தொண்டின் ஆன்மார்த்தமாக ஈடுபட்டால் அவர் முழுவதுமாக பிறப்பு இறப்பினின்று இறந்து விடுபடுகிறார். அவருடைய அடுத்த நிலை பரு உடலிலிருந்து முழு ஆன்மீக விடுதலை பெறுவதாகும். மரண பயம் பரமபுருஷ பகவானின் பாதிப்பை சுட்டிக்காட்டும் காலம் அல்லது காலக்கூறின் செயலாகும். பிற சொற்களில் கூறினால் காலம் அழியக்கூடியது. படைக்கப்பட்ட எதுவும் அழிவுக்கும் கரைதலுக்கும் ஆளாகக்கூடியது. அது காலத்தின் செயலாகும். காலம் பகவானின் பிரதிநிதியாகும். அது நன்மையும் பகவானிடம் சரணடையும்படி நினைவுபடுத்துகிறது. பகவான் நேரமாக இருந்து ஒவ்வொரு கட்டுப்படுத்தப்பட்ட ஆத்மாவுடன் பேசுகிறார். பகவத்கீதையில் அவர் கூறுகிறார், ஒருவர் அவரிடம் சரணடைந்தார் பின்னர் பிறப்பு இறப்பு பற்றிய பிரச்சனை இல்லை என்று. அதனால் நாம் காலக்கூற்றை நம்முன் நிற்கும் பரமபுருஷ பகவானாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இது மேலும் பின்வரும் பதத்தில் விளக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. காலம் வந்து நிச்சயமானதுதான். ஆனால் காலம் ஒரு முறை கடந்து விட்டால் மீண்டும் வருவது கிடையாது இல்லையா. நேற்றைய தினம் இன்றைக்கு நமக்கு வராது. சோ எதெல்லாம் சென்ற காலமாக்கி விட்டது முக்காலங்களும் உண்டு. ஆன்மீக உலகத்துல அப்படி கிடையாது.
அங்க வந்து நேற்று இன்று நாளை எல்லாம் கிடையவே கிடையாது. இங்க மட்டும்தான் அது சுய பிரகாசம் கொண்டது ஆன்மீக உலகம். இங்க நாம தான் வந்து அதாவது எலக்ட்ரிசிட்டி யூஸ் பண்ணி தான் நம்ம பிரகாசம் பண்றோம். சூரியன் வந்து நித்தியமாக பிரகாசத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றான் இல்லையா? சோ 2 நிலைகளை நாம காண்கின்றோம். பகல் பொழுதுல நமக்கு வந்து லைட் தேவையே கிடையாது. ஆனா இரவு பொழுதுல கண்டிப்பா நமக்கு அதாவது ஒரு விளக்கினுடைய வெளிச்சம் நமக்கு கண்டிப்பாக தேவை. இதை நாம கண்டிப்பா புரிஞ்சோம். காலக்கூற்றை பற்றி நாம இந்த இடத்துல அழகா சொல்லியிருக்காரு, இதை பார்க்கலாம். பிரபாவம் பௌருஷம் பிராகு காலமேகே யதோ பயம் அஹங்காரா விமூடஸ்ய பிரகிருத் கர்த்து பிரகிருதிமீயசு. பிரபாவம் பாதிப்பு இல்லையா? பௌருஷம் பரமபுருஷ பகவானின் ராகு அவர்கள் கூறியுள்ளனர். காலம் காலக்கூறு ஏக அதாவது சில எத அதிலிருந்து பயம் அச்சம் அகங்கார விமூடேஷ்ய போலி ஆளுமையால் ஏமாற்றப்பட்டு கர்த்து தனிப்பட்ட ஆத்மாவின் பிரகிருதிம் ஜடை இயற்கை ஈயுஷு தொடர்பு கொண்டு. சோ பரமபுருஷ பகவானின் பாதிப்பு காலத்தின் விளைவில் உணரப்படுகின்றது இல்லையா? காலத்துக்கு ஏற்றவாறு எல்லாமே மாற்றம், சீதோஷண நிலை மாற்றம் ஏற்படும். ஆனால் காலம் இல்லாமல் இருந்ததே கிடையாது. காலத்தினுடைய ரூபம் கால ரூபமாக விஸ்வரூப தரிசனத்துல நம்ம கண்டிப்பா பார்க்கணும். நான் காலமாக வந்திருக்கின்றேன், மரணமாக வந்திருக்கின்றேன், இங்க இருப்பவர்களை எல்லாமே அழிப்பதற்கு. பாண்டவர்களை தவிர எல்லோரும் என்னுடைய ஏற்பாட்டால எல்லோருமே மரணத்தை கண்டுவிட்டனர். நீ வெறுமனே வந்து போரில் புரிந்து வெற்றி கொள்வாயாக பார்த்தா இல்லையா? சவ்யசாஷின் அப்படின்னு சொல்வார். ஒரு கருவியாக மட்டும் இருந்து நீ வந்து போர் புரிவாயாக, வெற்றி கொள்வாயாக, அரசை ஆழ்வாயாக அப்படிங்கிறதுதான் பகவான் வந்து எடுத்துரைக்கிறார் 11வது அத்தியாயத்துல பகவத்கீதையில. அதே மாதிரிதான் இந்த இடத்துல பரமபுருஷ பகவானுடைய பாதிப்பு இல்லையா? காலத்தின் விளைவில் வந்து உணரப்படுகின்றது. இந்த ரூட் காஸ் இல்லையா? அதாவது ஒரு செயலை செய்து விட்டால் அதனுடைய பலன் என்ன என்பது நம்ம காலப்போக்குல தான் நம்ம தெரியும் இல்லையா? எல்லாருமே நம்ம ஜென்ரலா பேசக்கூடியவங்க தான். ஒரு பெரிய டெம்பிள் கமிட்டி இருக்காங்கன்னா அதுல வந்து சில பேர் வந்து டாமினன்ட் போஸ்ட்ல உட்கார்ந்துருப்பாங்க. சோ அப்ப அந்த உட்கார்ந்து இருக்கும் பொழுது அவங்க நன்மையும் செய்யக்கூடியவர்களும் இருக்காங்க, தீமை செய்பவர்களும் இருக்காங்க இல்லையா? அப்போ இந்த நன்மையே செய்யணும்னு நினைக்கிறவங்க வந்து காலத்திற்காக நம்ம காத்திருப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா வெயிட்டிங் ஃபார் த ஃபியூச்சர் இல்லையா? சோ அப்போ ஃபியூச்சர்ல பார்க்கும்போது இந்த நபர் வந்து மிகவும் மோசமான நிலையில இருப்பார் இல்லையா? சோ இதெல்லாமே காலத்தினுடைய விளைவு. அவன் அப்படி செஞ்சான், அதனாலதான் இவன் இப்படி அனுபவிக்கிறான் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்த இதுவும் வரும் இல்லையா? இட் இஸ் அ சைக்கிள் ஒன்லி. நம்ம எதை விதைத்தோமோ அதை தான் நம்ம வந்து அறுவடை செய்ய முடியும். அதுல மாற்றி நமக்கு எதுவுமே வராது. ஸோ நம்ம என்ன நினைச்சாலுமே நம்ம வந்து அதை வந்து மாற்றி அமைக்க முடியாது. அதனாலதான் நம்ம யாருமே நம்ம ஒரு விக்டிமே கிடையாது. ஸோ நம்மள எல்லாரும் பார்த்து கருணை கொடுக்கணும்னு நம்ம என்றைக்குமே எதிர்பார்க்க கூடாது. ஒரு செயலை வந்து செயல்படுத்த வேண்டும் என்று நமக்கு கடமையாக இருக்கும் பட்சத்துல அதை அவ்வாறே செயல்படுத்தணும் இல்லையா? அததான் ரொம்ப முக்கியம். அதுவும் அதாவது காலத்தினால் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக செயல்பட வேண்டும். அந்த ஜட இயற்கையை தொடர்பு கொண்டு இல்லையா? இந்த காலம் என்பது அது வந்து யாரோடு தொடர்பு கொள்கிறது? இந்த பௌதிக இயற்கையை தொடர்பு கொண்டு ஏமாற்றப்பட்ட ஆத்மாவின் இல்லையா? அதாவது ஆத்மாவின் போலி ஆளுமையால் மரண பயம் கொடுக்கும் தன்மை உடையது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு மனிதனுக்கு வந்து அவரை சுத்தி இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் செயல்பட்டு கொண்டிருப்பார்கள். உண்மையிலே அவர் அந்த அளவுக்கு டேலண்டா கூட இருக்க மாட்டார். ஆனால் பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி காப்புற மாதிரி ஏதோ ஒரு செயல்ல ஈடுபட்டு இருப்பார். சோ அப்படி அது ஒரு போலியான ஆளுமை தான் அது. இது ஒரு எக்ஸாம்பிள். அவங்களுக்கு உள்ளுக்குள்ள வந்து எங்க இடத்துல யார் என்ன, ஏன்னா அவங்களுக்கு இந்த செயலினுடைய மகத்துவம் என்னன்னு தெரியாது. அந்த செயலினுடைய விளைவுகளால என்ன வரும்ன்றது வந்து அதை வந்து அந்த எதிர் விளைவுகளை வந்து அதை வந்து தடுத்து நிறுத்தக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இருக்காது இல்லையா? அப்போ அவங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ள மரண பயம் கொடுக்கும் வந்து கண்டிப்பாக ஏற்படும். எப்போ அந்த பௌதீகத்திலேயே நம்ம லைட் இருக்கிறோமோ அப்ப கண்டிப்பா இதெல்லாம் நம்ம எதிர்கொள்வதற்கு நாம சித்தமாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் அது வந்து நம்ம போலியான ஒரு ஆளுமையில அதாவது அந்த இது வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள முடியும். உயிரினத்தின் மரண பயம் உடலின் தன் முனைப்பு பற்றிய போலி ஆளுமையால் ஏற்பட்டதாகும். நான் என்ற அந்த அகைந்தலில் தான் நமக்கு வர்றதே. சோ எல்லாரும் மரணத்துக்கு அஞ்சுகிறார்கள். எல்லாருக்குமே மரணம் என்றால் பயம் உண்டு. உண்மையில் ஆத்மாவுக்கு மரணம் கிடையாது இல்லையா? ஆனால் தன்னை
இனம் காணுதலில் நாம் மூழ்கி இருப்பதன் காரணமாக மரண பயம் வந்து வளர்ச்சி அடைகிறது. எல்லாருக்குமே இருக்கும், ஓரளவுக்கு வந்து இருக்கும். ஆனா ரொம்பவுமே பயப்படுறவங்க வந்து அவங்க வந்து பாடிலி நேச்சர் தான் இல்லையா, அவங்க வந்து ஒரு பௌதிகவாதி, எல்லாத்தையுமே வந்து மெட்டீரியலிஸ்டிக் இருந்து பாக்குறது. ஸ்ரீமத் பாகவதத்துல 11வது கேண்டோல 2வது சாப்டர்ல இருந்து 37வது ஸ்லோகத்துல இருந்து ரெஃபரன்ஸ் வந்து கொடுத்திருக்காரு பிரபுபாதர் இங்க. சோ பயம் த்விதீயா வினிவேஷதஹ சத்யாத் அப்படிங்கிற அந்த பதத்தை பற்றி இந்த இடத்துல சொல்லியிருக்கார். த்விதீய இல்லையா அப்படின்னாக்கா அதாவது அதாவது என்றால் பொருளை குறிப்பிடும் சொல். ஒரு பர்டிகுலர் பொருள், இப்போ வந்து ஒரு மொபைல் இருக்கு, ஒரு சிஸ்டம் இருக்கு, இப்படி பொருள் சம்பந்தப்பட்ட இதை பற்றி எடுத்துரைக்கிறது வந்து திவ்ய என்ற பொருள். அது ஆத்மாவுக்கு அப்பாற்பட்டது இல்லையா. பௌதீகம் என்பது வேறு, ஆன்மீகம் என்பது வேறு. ஆத்மா வந்து நித்தியமானவன், அவன் வந்து ஆன்மீகத்திற்கு சம்பந்தப்பட்டவன், 100% ஆன்மீகம் இல்லையா. பௌதிகம் என்பது டோட்டலி இந்த புலன்கள், மனசு, இதெல்லாம் நம்ம வந்து பௌதிக பண்புகளாக காண்கின்றோம். சோ அது ஆத்மாவுக்கு அப்பாற்பட்டது இல்லையா. மேலும் அப்பொருள் என்பது ஆத்மாவின் இரண்டாந்தர வெளிப்பாடாகும். ஏனெனில் பொருள் ஆத்மாவிலிருந்து உருவாகும் வர்ணிக்கப்பட்ட ஜட மூலப்பொருட்கள் அப்படின்னா இந்த 24 பண்புகள் பரம பகவானால் அல்லது பரமாத்மாவால் உண்டாவது போல உடலும் ஆன்மாவை வந்து விலை பொருளாகும். அதாவது ஆன்மாவின் விலை பொருளாகும். உடல் கூட வந்து ஒரு உடலை ஏற்பதற்கு நாம தான் காரணம் இல்லையா. காரணம் என்று இந்த உடல் வந்து படைக்கப்படுவது கிடையாது. சோ நாம கர்ம பலன்கள், முந்தைய ஜென்மத்துல பெண்டிங் உணர்வுகள் எதை வைத்திருந்தோமோ அது எல்லாமே அறுவடை செய்வதற்காக தான் இந்த ஸ்தூல உடல்ல வந்து தங்கிட்டு நாம அதெல்லாம் செய்யணும் இல்லையா. ஆக்ஷன்ஸ் அப்ப பண்ணிருப்போம், இப்ப ரியாக்ஷன்ஸ் வந்து நம்ம வந்து ஃபேஸ் பண்ணோம். சோ அதனாலதான் பருவுடல் அப்படின்னா இந்த ஸ்தூல உடல் வந்து 2ஆம் என்று அழைக்கப்படுகின்றது, செகண்டரி இல்லையா. மெயினா இருக்கிறது வந்து ஆத்மா மேல வந்து சூக்ஷ்ம உடல் இருக்கு இல்லையா. அதற்கு மேலதான் இந்த ஸ்தூல உடல் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆத்மாவின் 2ஆம் மூல பொருளில் அல்லது 2ஆம் காட்சி பொருளில் மூழ்கி இருப்பவர் மரண பயம் உடையவர். அப்படின்னா நாம இந்த பௌதீகத்தோட நாம எவ்வளவு நம்ம சம்பந்தம் எடுத்து வச்சுக்கிறோமோ இல்லையா, அந்த ரிலேஷன்ஷிப்ல நாம செயல்படும் போது நமக்கு கண்டிப்பா வந்து பயம் என்பது இருக்கும். ஒருவர் தனது என்பது தன் உடல் அல்ல என்று முழுவதுமாக ஒப்புக்கொண்டால் இல்லையா, மரணம் பயம் பற்றி வினாவே எழாது இல்லையா. நாம உடல் கிடையாது, ஆன்மா நித்தியமானவன் என்பதெல்லாம் உணர்ந்த பிறகு மீண்டும் ஒரு பிறவி ஏற்பான் என்று சொல்லும் பொழுது அந்த ஒரு இதுல நாலேஜ்ல வந்து யார் ஒருவர் ஸ்திரமாக இருக்கின்றாரோ இல்லையா, சோ அப்படிப்பட்டவர்களுக்கு பயம் என்பதே இருக்காது. ஏனென்றால் ஆத்மாவுக்கு மரணம் இல்லை என்பது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆத்மா பக்தி தொண்டின் ஆன்மார்த்தமாக ஈடுபட்டால் அப்படின்னா உள்ள இருந்து நம்ம வந்து அந்த பக்தியை வந்து பாவத்தை வந்து வெளிப்படுத்தினால் அவர் முழுவதுமே பிறப்பு இறப்பின் நின்று வந்து விடுபடுகின்றனர். அப்படின்னா நம்ம இத மீண்டும் மீண்டும் வந்து பிறவி எடுக்கக்கூடிய அத்தகைய ஒரு நிலை நமக்கு ஏற்படுவது கிடையாது. மேலும் வந்து மரண பயம் பரமபுருஷ பகவானின் பாதிப்பை சுட்டிக்காட்டும் காலன் அல்லது காலக்கூட்டினுடைய செயலாகும். சோ நமக்கு ஒரு இறுதி கட்டம் வருதுன்னா அப்ப வந்து நம்ம அந்த மரண பயம் என்பது ஏற்படும். இது நம்ம நிறைய பேர் ஊர்ல வந்து கூடவே ஒரு பேஷண்டோடு இருக்கிறவங்களால இதை வந்து கண்டிப்பா புரிந்து கொள்ள முடியும். சோ கடைசி அதாவது ஒரு வாரம் அந்த மாதிரி வந்து சடனா நல்லா இருப்பாங்க, ஏதோ ஒரு இஷ்யூ வந்து எப்பவுமே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுவாங்க, வித்தின் a வீக் அவங்க வந்து மரணம் இல்லையா. சம் ரீசன், அவ்வளவுதான். போவதற்குன்ற ஒரு ரீசன் இருக்கு, அந்த ரீசனால நம்ம வந்து செஞ்சிட்டோம், அவ்வளவுதானே தவிர இப்படி ஆகிருக்குது அப்படி ஆயிருக்குதுன்னு நம்ம அதையே நினைச்சுட்டு இருந்தோம்னா கண்டிப்பா நாம் இன்னும் அந்த பௌதிகத்திலிருந்து வெளியில வரலன்னு அர்த்தம். எஸ், மரணம் என்பது சர்வசாதாரணம் தான். எல்லா உயிர் வாழிகளுமே அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலையில தான் இருக்கும், அதை தவிர்க்கவே முடியாது இல்லையா. சோ மரணத்திற்கு பிறகு ஒரு ஜனனம் என்று இருந்தால் கண்டிப்பா அதுவும் ஒரு உண்மையான ஒரு இடத்துல அமையப்பெறும். யாருக்கு? பக்தர்களுக்கு. சோ பிற சொற்களில் கூறினால் காலம் அழியக்கூடியது அப்படின்னா அது காலக்கூட்டினுடைய பொருளாக சுட்டிக்காட்டும் காலன் அல்லது காலக்கூட்டினுடைய செயலாகும். சோ அதாவது பாதிப்பு, மரண பயம் வந்து பரமபுருஷ பகவானின் பாதிப்பை சுட்டிக்காட்டும் காலம் வந்து அழிக்கக்கூடியது. அதாவது இந்த மரண பயத்தை வந்து யாரால அழிக்க முடியும்னாக்கா காலத்தினுடைய கூற்றினால் வந்து கண்டிப்பாக அழிக்க முடியும் என்பது இந்த பதத்திலிருந்து நமக்கு புரிந்து கொள்ள வேண்டும். பிற சொற்களில் கூறினால் காலம் அழிக்கக்கூடியது
அப்படிப்பட்ட ஒரு மரண பயத்தை வந்து அழிக்கக்கூடியது. சோ ஒருவர் வந்து இப்படி ஒரு பக்தி கொண்டு இல்லையா, சோ தான் யார் என்பதை உணர்ந்தவர்கள் வந்து மரணம் எப்பொழுது வேண்டும் என்றாலும் வரட்டும், அதை பற்றி அவர்கள் வந்து பொருட்படுத்தவே மாட்டார்கள். காலத்தினுடைய கட்டாயம் என்பது அங்க இருக்காது. ஈவன் தே வில் பி ரெடி. ரொம்ப அர்லி ஏஜ்ல போறது கூட அவங்க வந்து கண்டிப்பா ரெடியா இருப்பாங்க. சோ அப்படி நம்ம வந்து இந்த பயத்தை அழிக்க வல்லது எதுனாக்கா காலம்தான். படைக்கப்பட்ட எதுவுமே அழிவுக்கும் கரைதலுக்கும் ஆளாகக்கூடியதுதான். இந்த பௌதிக இருக்கையில ஒரு நாள் கண்டிப்பாக மாற்றங்களுக்கு உட்பட்டதுதான். அதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அது காலத்தினுடைய செயலாகும். காலத்திற்கு ஏற்றவாறு அந்தந்த செயல்கள் வந்து நடந்த வண்ணம் இருக்கின்றது. காலம் பகவானுடைய பிரதிநிதி, இஸ் ரெப்ரசன்டேட்டிவ் இல்லையா. ஸோ கால ரூபம், விஸ்வரூபம், கால ரூபம் இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். அது நம்மையும் பகவானிடம் சரணடையும்படி நினைவுபடுத்துகிறது இல்லையா. இறுதி கட்டத்துல எத்தனையோ பேர் ரொம்பவுமே வந்து மரணம் என்றாலே பயம். ஆனா அந்த ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய வலி வேதனை வந்து அதிகரித்தாக இருக்கும் பொழுது நம்ம இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்று விடலாமே அப்படிங்கிற ஒரு ஆசையும் அவர்களுக்கு கண்டிப்பாக வரும் இல்லையா. பக்தி கொள்ளணும்னு சொன்னாக்க கண்டிப்பா பக்தி கொள்ளவும் செய்வார்கள். சோ இப்படி மரணத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா காலம் வந்து அழிக்க வல்லது அப்படிங்கறத வந்து நாம தெரிஞ்சுக்கணும். படைக்கப்பட்ட எதுவுமே அழிவுக்கும் கரைதலுக்கும் ஆளாகக்கூடியதுதான் இல்லையா. அதாவது வெவ்வேறு விதமான சூழ்நிலைகள் தான் நம்ம பார்க்கிறோம் இந்த இடத்துல. சோ காலம் படைக்கப்பட்ட அழிவுக்கும் கரைதலுக்கும், அழிவு என்பது நம்ம இந்த பிரபஞ்சத்துல எதை படைச்சாலுமே அதுக்கு வந்து கண்டிப்பா தொடக்கம் என்று இருந்தால் முடிவு என்பது உண்டு. தாயின் கருவில் திணிக்கக்கூடிய கரு மண்ணில் போய் மறைகின்றது இல்லையா. ஸோ எல்லாமே இடைப்பட்ட காலம் வச்சுதான் நம்ம வந்து பார்க்கின்றோம் இல்லையா. ஏஜ் கூட நம்ம அதை தான் வச்சு கால்குலேட் பண்றோம். உண்மையிலேயே ஆத்மாவுக்கு வந்து எவ்வளவோ ஓல்டு ஏஜ். ஆத்மாவுடைய ஏஜை நம்மளால கண்டிப்பா கணிக்க முடியாது இல்லையா. இந்த உடல்ல வந்து ஆத்மா தங்கக்கூடிய முதல் க்ஷணம் அங்கிருந்து மரணிக்கிற க்ஷணம் வரைக்குமே நம்முடைய ஆயுட்காலத்தை நாம வந்து பார்க்கின்றோம். ஸோ எவ்வளவு நாள் வாழ்ந்தோன்றத வந்து அந்த சமாதியில இருந்து பார்க்கும்போது நமக்கு தெரிய வரும். அது காலத்தினுடைய செயலாகும். காலம் பகவானுடைய பிரதிநிதி இல்லையா, ரெப்ரசன்டேட்டிவ். ஸோ அது நம்மையும் பகவானிடம் சரணடையும்படி நினைவுபடுத்துகின்றது. மரணிக்கும் தருவாயில இந்த இது வந்து கண்டிப்பாக நிகழும் என்று சொல்லப்படுகின்றது. ஸோ அப்பயாவது நம்ம வந்து அதனாலதான் நம்ம அந்த டிவோட்டிக்கு வந்து முடியாத பட்சத்துல நாம வந்து என்ன பண்ணணும், அந்த பக்கத்துல இருந்து எல்லாம் வந்து ஒரு அந்த ரெக்கார்டிங் ஆடியோ வந்து கண்டிப்பா நாம போட்டு வைக்கணும் இல்லையா. அப்போ அவருடைய காதுகளில் அந்த மந்திரம் வந்து செல்லும் பொழுது அட்லீஸ்ட் ஏதோ ஒரு க்ஷணத்திலேயாவது பகவானை சேவிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை வந்து அவர்கள் பெறுவார்கள். அப்படின்னா அவருக்கு வந்து அந்த நாமத்தை வந்து சொல்ல சொல்ல கேட்க கேட்க அந்த சிரவணத்தை அவர்கள் செய்யும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அவர்களுடைய ஆத்மாவும் வந்து தூய்மை அடைகின்றது. பகவான் நேரமாக இருந்து ஒவ்வொரு கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாவுடத்தையும் நம்ம கிட்ட கண்டிப்பா பேசுறார் இல்லையா. நமக்கு ஒரு டவுட்டான ஒரு செயலை செயல்படுத்தும் போது இது செய்யலாமா வேணாமான்னு நம்ம மனசுல இருக்கும், எக்ஸாம்பிள் இது இல்லையா. ஆனா உள்ளுக்குள்ளது நமக்கு வந்து வழி நடத்துதல் என்பது வரும். இது செய்தா இது வரும், இதை இப்படி செய்யாதே அப்படிங்கிறது எல்லாமே வரும். கண்டிப்பாக நம்மளோட இருந்து அதை வந்து செயல்படுத்துகிறார் பகவான், காலத்தினுடைய பிரதிநிதி. சோ அவர் நம்மையும் பகவானிடம் சரணடையும்படி நினைவுபடுத்துகிறார். எஸ், அது எப்ப கிடைக்கும்னா நம்ம ஏதாவது சுக்குருத்தி அஜ்ஞான சுக்குருத்தி பண்ணியிருந்தா தான் அது கிடைக்கும். எல்லாருக்குமே அது கிடைக்காது. சோ ஆத்மாவிடம் பேசுகிறார். பகவத்கீதையில அவர் கூறுகிறார், ஒருவர் அவரிடம் சரணடைந்தால் பின்னர் பிறப்பு என்னும் அந்த சக்கரத்திலிருந்து அவர்களுக்கு விடுதலை இல்லையா. அந்த பிரச்சனையே கிடையாது. சோ மேலும் அதனால் அவர் காலக்கூற்றை நம்முன் நிற்கும் பரமபுருஷனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஈஸ் அ கால ரூபா அப்படிங்கிறதையும் படிச்சிருக்கோம் இல்லையா. அதை அவ்வாறே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு கண்டிப்பாக வேணும். இது மேலும் வந்து பின்வரக்கூடிய பதங்கள்ல எடுத்துரைக்கப்பட்டிருக்குன்றத வந்து சொல்லப்பட்டிருக்கு. நாம நாளைக்கு இதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். வாஞ்ச கல்பத ஆரோக்கியஷ கிருபா சிந்து பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்தகி ஜெய். நாமச்சாரிய ஹரிதாஸ் சாகுக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ.